ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் நீடிலும் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தைக்கிறப்போ ஒவ்வொரு கிளாத்துக்கு எப்படி நீடில் செலக்ட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்குள்ளே நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஸ்விங் மிஷின் நீடிலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ஸ்விங் நீடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஃப்ரெண்ட் டைப்ஸில் வரும். ஒவ்வொன்றுலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சைஸ் இருக்கும். நம்ம என்ன கிளாத் தைக்க போகிறோமோ அந்த கிளாத்துக்கு ஏற்றாப்புல நம்ம வந்து நீடில் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எல்லா சைஸ்லையுமே ஒரு 2-3 வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம தைக்கிறப்ப நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி தைச்சிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கவர்லேயே இந்த ஊசியில் வந்து கவர்லேயே வந்து போட்டிருப்பாங்க என்ன சைஸ் நீடில்னு சொல்லி போட்டிருப்பாங்க. சப்போஸ் நீங்கள் கவர் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஊசிலேயும் வந்து பார்த்திங்கன்னா உள்ள மேல் பகுதியில் வந்து நமக்கு சைஸ் எழுதியிருப்பாங்க. அது என்ன சைஸ்ன்னு போட்டிருப்பாங்க, 18 16 அந்த மாதிரி சைஸ் வந்து மேலே எழுதியிருப்பாங்க. நம்ம அதையும் பார்த்துக்கலாம். ஊசியில் வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கத்தில் வந்து ஒரு சைடில் வந்து ரவுண்டாக இருக்கும், இன்னொரு சைடில் வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எல்லா சைஸ்லையுமே வந்து ஊசி வச்சுருந்தோம்னா நமக்கு தைக்கிறப்ப வந்து டக்குன்னு வந்து தைச்சிக்கலாம். நமக்கு வந்து தைக்கிறப்ப எந்த ப்ராப்ளம் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் தைக்கும்போது அந்த கிளாத்துக்கு கரெக்டான ஊசி போடலை அப்படின்னா நிறையா ப்ராப்ளம் வரும். இப்போ அந்த ப்ராப்ளம்லாம் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாபின் ஹூக் வந்து டேமேஜ் ஆகும். இந்த மாதிரி நம்ம ராங் ஊசி யூஸ் பண்ணுறப்ப பாபின் ஹூக் வந்து டேமேஜ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி தையல் விழாமல் இருக்குது. இப்போ நம்ம தச்சிக்கிட்டே இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து தையல் வந்து விழாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி விழாமல் இருக்கிறதுக்குமே நம்ம வந்து தப்பான ஊசி தான் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி ப்ராப்ளம் வரப்போ நீங்கள் வந்து ஊசி வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தச்சிக்கிட்டே இருக்கப்போ வந்து ஊசி உடைகிறது, இந்த காரணமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தப்பான ஊசி தான் செலக்ட் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். இப்போ நீங்கள் கனமான கிளாத் தைக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த ஊசி தான் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். ஊசி உடஞ்சிச்சின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஊசியை சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தைக்க ஆரம்பிங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தச்சிக்கிட்டு இருக்கப்போ நூல் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த காரணமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஊசி வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணலை அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ நீங்கள் ஊசி வந்து ரொம்ப நாள் தச்சிக்கிட்டே இருக்கீங்க, பழசாயிடுச்சுன்னா கூட இந்த மாதிரி நூல் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நூல் வந்துட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நீங்கள் ஊசியை தான் சேஞ்ச் பண்ணணும். ஊசியை சேஞ்ச் பண்ணிவிட்டு தைக்க ஆரம்பிங்க, கரெக்டாக தைக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேசான கிளாத் தைக்கிறதுக்கு நீங்கள் கனமான கிளாத்துக்கு தைக்கிறதுக்கு ஊசியை நீங்கள் செலக்ட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா கிளாத் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகும். ஒவ்வொரு தையல் தைக்கிறப்பையும் அந்த ஹோல் வந்து பெருசாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா தையலும் வந்து இதாகும், கிளாத்தும் டேமேஜ் ஆகும். அதனால் வந்து லேசான கிளாத்துக்கு என்ன ஊசியோ அதை செலக்ட் பண்ணி தைங்க. இப்போ தைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கரெக்டான ஊசி செலக்ட் பண்ணணும். ஒரு ஊசியை வச்சு நம்ம எல்லா கிளாத்துக்குமே தைக்க முடியாது. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் கரெக்டான ஊசி செலக்ட் பண்ணணும். இப்போ நம்ம கரெக்டான ஊசி செலக்ட் பண்ணணும் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு நம்ம கிளாத்தோட டைப்பை தான் பார்க்கணும். கிளாத் வந்து செக் பண்ணி பாருங்கள், அது லைட் வெயிட்டாக இருக்கா இல்லை மீடியம் வெயிட்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு வந்து என்ன சைஸ் நீடில் போட்டிருக்காங்களோ அதை செலக்ட் பண்ணி நம்ம தைக்கிறப்போ வந்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளமே வராது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து கிளாத்தை பார்த்து எப்படி வந்து ஊசி செலக்ட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லைட் வெயிட் ஃபேப்ரிக். இப்போ லைட் வெயிட் ஃபேப்ரிக் அப்படின்றப்போ வந்து பார்த்திங்கன்னா சிந்தட்டிக் கிளாத்து, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷாலெலாம் வரும்ல அந்த மாதிரி லேஸாக இருக்க கிளாத்து, அப்புறம் லேஸு நெட்டு இந்த மாதிரி ஃபேப்ரிக் தைக்கிறப்பலாம் நம்ம வந்து 10 நம்பர் ஊசி செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ 10 நம்பர் ஊசி நீங்கள் செலக்ட் பண்ணி தைக்கிறப்போ வந்து தையல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் நம்ம லைட் வெயிட் ஃபேப்ரிக் வந்து நம்ம 10 நம்பர் ஊசி வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மீடியம் வெயிட் ஃபேப்ரிக். மீடியம் வெயிட் ஃபேப்ரிக் அப்படின்னா காட்டனில் வரும், அப்புறம் வெல்வெட், பாப்லின் இந்த மாதிரி கிளாத் எல்லாமே மீடியமில் தான் வரும். இப்போ நம்ம லேடிஸ்க்கு தைக்க போகிறோம் அப்படின்னா லேடிஸ் கிளாத் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃபேப்ரிக்கில் தான் வரும். இப்போ நமக்கு தைக்க போகிறோம் அப்படின்றப்ப நம்ம வந்து இந்த 12 இல்லை 14 ரெண்டுலேயுமே நம்ம ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் லேஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் 12 போட்டுக்கோங்க. இப்போ அதிலே கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் 14 யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 ஊசியுமே வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி வெயிட் ஃபேப்ரிக். இதுக்கு வந்து நம்ம 16 நம்பர் ஊசி போடுறப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ ஹெவி வெயிட் ஃபேப்ரிக் அப்படின்றப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜீன்ஸ் கிளாத், டெனிம் கிளாத்து, அப்புறம் லெதரு, அப்புறம் இந்த உள், அப்புறம் கேன்வாஸ் இந்த மாதிரி ஃபேப்ரிக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹெவி வெயிட்டில் தான் வரும். இந்த மாதிரி நீங்கள் தைக்கிறப்போ வந்து 16 நம்பர் ஊசி போட்டு தைச்சிக்கோங்க, கரெக்டாக வரும், ஊசி வந்து உடையாது. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஹெவி வெயிட். இப்போ எக்ஸ்ட்ரா ஹெவி வெயிட் இருக்கப்போ நம்ம 18 நம்பர் ஊசி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும், இல்லைனா ஊசி வந்து உடஞ்சிட்டே இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா ஹெவி வெயிட் அப்படின்றப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருக்க ஜீன்ஸு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து பெட்ஷீட்லாம் ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்றப்ப நீங்கள் வந்து மாதிரி 18 நம்பர் ஊசி வந்து செட் பண்ணி தைங்க. இந்த மாதிரி தைக்கிறப்போ தான் நமக்கு வந்து ஊசி வந்து உடையாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம கிளாத்துக்கு ஏற்றாப்புல கரெக்டான ஊசியை வந்து செலக்ட் பண்ணி தைங்க. அந்த மாதிரி நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஊசி உடையாது, நம்ம நூல் கட் ஆகாது, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமே வராது. இந்த மாதிரி வந்து கரெக்டான ஊசி செலக்ட் பண்ணி நீங்கள் தைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.